வெல்கம் டு சுவைக்கவும் சிந்திக்கவும். இப்போ கிளைமேட் மாறிக்கிட்டே வருதாங்க. வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது. அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு கஷாயம் ரெடி பண்ணி சொல்கிறேன். பொடியிலேருந்து ஃபஸ்ட்டு 2 வெத்தலை கட் பண்ணிட்டேங்க. அடுத்து பார்த்தீங்களாங்க, ஒரு கொத்து துளசிங்க. செடியிலேருந்து ஓமவல்லி 2 பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கஷாயத்துக்கு 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம் இதை போட்டு 1 2 டம்ளர் தண்ணி வச்சு அதில் இந்த இடித்த பொருளை எல்லாம் போட்டிருக்கேங்க. ஒரு துண்டு இஞ்சியும் அதிலே தட்டி போட்டாச்சுங்க. அந்த ஓமவல்லி இலையும் கிள்ளி அதில் போட்டுருங்க. அதையும் அதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக இப்படி கிள்ளி போட்டுருங்க. ஒரு ஏலக்காய் தூள் அதில் போட்டுடலாங்க. இப்போ அதோட ஒரு சின்ன வெள்ளைக்கட்டியும் போட்டுருங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து தலை தலை தலைன்னு கொதிக்கணுங்க. கொதிச்சு கஷாயம் ரெடி ஆகிடுச்சிங்க. இதை காலையில்